ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் ஜாபால மகரிஷி சன்னிதானத்தின் வணக்கங்கள். அன்பர் ஒருவர் தொடர் விக்கல், தீராத விக்கல், இதை போக்குவதற்கான வீட்டு மருந்துகள் எனக்கு தெரிவியுங்கள் ஐயா என கேட்டிருந்தார். இந்த விக்கலை போக்குவதற்கு நிறைய மருந்துகள் நமது சித்த வைத்தியத்தில் இருக்கிறது. இந்த தொடர் விக்கல் வருவதற்கு காரணம் பித்தமும் கபமும் உடலில் அதிகரிப்பதே ஆகும். நமது உடலில் உள்ள 10 வித வாயுக்களில் கூர்ம வாயு எனப்படுவதே இந்த விக்கலை உருவாக்குகிறது. இந்த வாயுவின் ஆதிக்கத்தை அடக்குவதற்கு நாம் அந்த தொடர் விக்கலை போக்குவதற்கு கருப்பு வெற்றிலையை நரம்புகள் நீக்கி அதனுடன் சீரகம் கலந்து வாயிலிட்டு மென்று சுவைத்து எச்சிலை விழுங்கி வர நமக்கு விக்கல் தீரும். இரண்டாவதாக 10 அல்லது 15 ஏல அரிசியை மென்று தின்று புதினா கசாயம் வைத்து சுவைத்து சாப்பிடவும் விக்கல் நீங்கும். இந்துப்பை நெய்யில் கலந்து விரல்களில் தொட்டு நக்கி வர விக்கல் தீரும். காது துவாரங்களை காற்று புகாமல் 30 வினாடிகள், அரை நிமிடம் விரல்களால் மூடி வைத்து கொண்டிருந்தாலும் விக்கல் தீரும். எள்ளு எண்ணெயை தலைக்கு தேய்த்து ஊற வைத்து சுடுநீரில் குளித்தாலும் விக்கல் தீரும். கிராம்பு, சீரகம், மயிலிறகு சுட்ட சாம்பல் இவை அனைத்தையும் ஒரு சேர கலந்து தேனில் குழைத்து சுவைத்து சாப்பிட விக்கல் நீங்கும். திப்பிலியை பொடித்து தேனில் கலந்து சுவைத்து சாப்பிடவும் விக்கல் நீங்கும். கடுகை வெந்நீரில் கொதிக்கும் சுடுநீரில் ஊற வைத்து மறுநாள் காலை வடிகட்டி அந்த நீரில் சர்க்கரை சிறிது கலந்து சுவைத்து குடிக்கவும் விக்கல் தீரும். கொத்தமல்லியை தனியா என்பார்கள், அதை காப்பி போல் செய்து கொத்தமல்லி காப்பி என்பார்கள், அதையும் சுவைத்து சாப்பிடலாம். கீழாநெல்லி வேரை வாயின் பக்கங்களில் அடக்கி வைத்து கொண்டாலும் விக்கல் தீரும். கருவேப்பிலையை சட்னி செய்து உணவிற்கு கலந்து சாப்பிட இந்த விக்கல் தீரும். இவை அனைத்துமே விக்கலை போக்குவதற்கான அருமையான மருந்துகள். ஏதேனும் ஒன்றை மட்டுமே செய்யலாம். அதில் அடங்காவிடில் இதில் கூறியுள்ள மற்ற முறைகளில் தங்கள் வீட்டில் உள்ள சரக்குகளை பயன்படுத்தி நாம் விக்கலை போக்கிக் கொள்ளலாம். இது போன்ற மருத்துவம்
வாஸ்து, எண்கணிதம், ஜோதிடம் போன்ற தகவல்கள் உங்கள் கைபேசிக்கு வந்து சேருவதற்கு சப்ஸ்கிரைபும் லைக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.